வணக்கம். தில்லை மெயிலில் இன்றைய செய்திகள். வரும் 14ஆம் தேதி அன்று குடும்பத்தார், நண்பர்கள், வாசகர்கள், ஊழியர்கள் ஆகியோர் வழியாக இறைவனின் ஆசியுடன் தில்லை மெயில் நாளிதழ் 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாட உள்ளது. நாளிதழ் மேலும் வளர வாழ்த்து விளம்பரங்களை கொடுத்து உதவும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மின்துறை ஊழியர்கள் போராட்டத்தில் சிவா பங்கேற்பு. சட்டசபையை கூட்ட அரசு பயப்படுவதாக குற்றச்சாட்டு. சொகுசு கப்பலில் மட்டும்தான் சூதாட்டம் நடைபெறுகிறதா? மக்கள் உரிமை கட்சி நிறுவனர் மணிமாறன் கேள்வி. சபாநாயகர் பேனர் கிழிப்பு விவகாரம். பாஜக பெண் நிர்வாகியை மிரட்டிய 3 பேர் கைது செய்யப்பட்டனர். அரிசியை பதுக்கி வீணாக்கியது யார்? தெளிவுபடுத்த அரசுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சிவா வலியுறுத்தல். கடல் வளத்தை காப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. சுற்றுச்சூழல் துறை செயலர் ஸ்மிதா அறிவுறுத்தல். சூதாட்ட கப்பல் அனுமதிக்காத ஆளுநர் மற்றும் முதல்வருக்கு அதிமுக கிழக்கு மாநில செயலாளர் அன்பழகன் நன்றி தெரிவித்தார். உணவு பாதுகாப்பு குழுவினர் செக்கு எண்ணெய் தயாரிப்பு. செந்தில்குமார் எம்எல்ஏ மகளிருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி செயற்கை கருவூட்டில் மூலம் வேட்டை நாய் இனவிருத்தி. சினிமா பட பிரமோஷனுக்கான பெருமாள் ரத யாத்திரை புதுவை வந்தது. மின் கசிவால் தீ விபத்து. 2 வீடுகள் எரிந்து சேதம். திருவண்டார் கோயில் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி விழா நடைபெற்றது. புதுவை கடலூர் சாலையில் வேன் கார் மோதல். மின்துறை ஊழியர்கள் 4 பேர் உள்ளிட்ட 7 பேர் காயமடைந்தனர். முத்துரத்தினம் அரங்கப்பள்ளியில் சுற்றுச்சூழல் வாரம். தடை செய்த பிளாஸ்டிக் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு. முன்னாள் முதல்வர் ஜானகிராமன் நினைவு தினம். சிவா தலைமையில் திமுகவினர் அஞ்சலி செலுத்தினர். 10ஆம் வகுப்பு முடிவுகள் வெளிவருவதற்கு முன்பே குரூப்கள் முடிவு செய்து சேர்த்து வரும் தனியார் பள்ளி. ஈமச்சடங்கு நிதி ரூபாய் 15,000 உயர்வு. அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அறிவிப்பு. சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம். முதல்வர் ரங்கசாமி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சிவா பங்கேற்பு. புதுச்சேரி அரசு அனுமதி தராததால் சென்னை திரும்பிய சூதாட்ட கப்பல். புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் ஆலய மகோற்சவ விழா நடைபெற்றது. விமான பயணிகளுக்கு டாக்ஸி வசதி. வைத்திலிங்கம் எம்பி வலியுறுத்தல். அம்ருத் மகோற்சவ அடையாள வார நிகழ்ச்சி பஞ்சாப் நேஷனல் வங்கி கிளைகளில் நடைபெற்றது. கஞ்சா விற்ற 2 பேர் கைது செய்யப்பட்டனர். 600 கிராம் கஞ்சா பறிமுதல். கழிவுநீர் வாய்க்கால் வரியை ரூபாய் 500 குறைக்க வேண்டும். திருமண மண்டப உரிமையாளர் சங்க தலைவர் இசைக்கலைவன் பொதுப்பணித்துறைக்கு கோரிக்கை. சூரிய உதயத்தை காண காலை 5:30 முதல் சுண்ணாம்பாறு படகு குழாம் இயங்கும். அமைச்சர் லட்சுமி நாராயணன் தகவல். பேனர் விவகாரத்தில் முதல்வர் அமைச்சர்கள் மீது வழக்கு கொடுக்காதது ஏன்? அதிமுக வையபுரி மணிகண்டன் கலெக்டருக்கு கேள்வி. கணக்கு அறிக்கை சமர்ப்பிக்காததற்கான நடவடிக்கை எடுக்க சபாநாயகர் செல்வம் தலைமையில் ஆலோசனை கூட்டம். இனி உலக செய்திகள் அறிவோம். சர்வதேச நிதியத்தின் இயக்குநராக இந்தியர் நியமனம். கஞ்சாவுக்கு சட்ட அனுமதி அளித்ததில் முதல் ஆசிய நாடானது தாய்லாந்து. வெளியேறிய நிறுவனங்கள் வருத்தப்படும். ரஷ்ய அதிபர் புதின் கூறுகிறார். இன்றைய தலையங்கம். கடலில் சுற்றுலா பயணிகள் இறப்பதை தடுக்க லைஃப் ஜாக்கெட் வழங்க வேண்டும். இனி விளையாட்டு செய்திகள். ப்ரோ லீக் மகளிர் ஹாக்கி போட்டி பெல்ஜியத்துடன் இந்தியா இன்று மோதல். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி பரிசு தொகை அதிகரிப்பு.
IPL ஒளிபரப்பு உரிமையை கைப்பற்ற முகேஷ் அம்பானி, ஜெப் பெஜோஸ் தீவிரம். இத்துடன் இன்றைய செய்திகள் முடிவடைகின்றது. வணக்கம்.